நேற்று நடந்த பொதுக்கூட்டத்தில் நரேந்திர மோடி பேசியிருக்கிறாரு. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி அலை வீசுகிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் முன்னேற்றம் அடைந்து வருகின்றன அப்படின்னு சொல்றாரு. பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்களில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அவற்றை நடத்துவதுதான் அதற்கான காரணம் அப்படின்னு சொல்றாரு. காந்தியினுடைய கனவை நனவாக்குவோம், காந்தி விருப்பப்பட்டபடி காங்கிரஸ் ஆட்சியை இந்தியாவிலிருந்து அகற்றுவோம் அப்படின்லாம் அங்க பேசியிருக்கிறாரு. பாஜக அலை வீசுகிறது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அப்படின்னு நரேந்திர மோடி நேற்று பேசியிருக்கிறாரு. நீங்க பார்க்குற பார்வையில் அப்படி ஒரு அலை வீசுகிறதா? பாவங்க 2004 இருந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு தேர்தல் முடிவு வரைக்கும் சொல்லுவாங்க, அப்புறம் கவர்மெண்ட் இருந்துக்குவாங்க. அதனால இந்த மாதிரி அவங்க சொல்றது ரொம்ப சகஜம்தான். உண்மையிலேயே அலை வீசுது அப்படின்னு அவங்க நம்பினாங்கன்னா எதுக்கு பொய் மேல பொய் சொல்றாங்க? நீங்க இந்த வாரம் நீங்க இந்த 2-3 மாசமா பாத்தீங்கன்னா எல்லாமே போய் என்டிஏ அரசாங்கத்தினுடைய சாதனைகள் அவங்க சொல்றதெல்லாம் போய், குஜராத் அரசாங்கத்தின் சாதனைகள் அவங்க சொல்றதெல்லாம் போய். ரொம்ப சிம்பிளா பாத்தீங்கன்னா இவர் சொற்பொழிவாட்டிக்கிட்டு இருக்கிறப்ப அகமதாபாத்ல கனமழை பெய்யுது. அப்படி உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த குஜராத் அரசாங்கத்துல தங்கத்தால் இழைக்கப்பட்ட ரோடுகள்ல மழைநீர் வடிஞ்சு போய் கடல்ல கலந்துறணுமல்ல, அகமதாபாத் தண்ணியில மிதக்குது. அதுதான் அங்க இருக்கிற நிலவரம். இவர் பதவி ஏற்கிறப்ப 25,000 கோடி ரூபாய் கடன், இன்னைக்கு 1,37,000 கோடி ரூபாய் குஜராத் அரசாங்கத்து கடன் இருக்கு. அது மிகவும் பின்தங்கிய மாநிலமான யூபிக்கு பின்னாடி இருக்கு. சோ இந்த மாதிரியான பொய்யான தகவல்களை சொல்ற இதை விட பெரிய ஜோக் ஒன்று ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸை விட நாங்கள் பெரிய கட்சி என்று. 5 மாநிலங்களுக்கு மேல உங்களுக்கு எங்க இருக்கு பேஸ்? அதனால ஒரு இந்த மாதிரியான ஒரு பொய்கள் அவங்க சொல்ல வேண்டிய காரணமே அப்படி எந்த அலையும் வீசலைங்கிறது ரொம்ப கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் மட்டுமே முன்னேற்றம் அடைந்து வருகின்றன. அங்க ஏதாவது இன்னும் அதிக முன்னேற்றத்திற்கான தேவைகள் இருந்தாலும் கூட அது அந்த மாதிரி உதவிகள் மத்திய அரசிடமிருந்து கிடைப்பது இல்லை அப்படின்னு நரேந்திர மோடி பேசுறாரு. அதாவது நல்லது எதுவும் நடந்ததுன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு, நடக்காதது எல்லாத்துக்கும் நீங்க பொறுப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க? இதுவே ஒரு மலிவான மனோநிலை தான் காட்டுது, வேற என்னத்தை காட்டும்? நீங்க அவங்க வளர்ச்சின்னு சொல்றதையே நாங்க கண்டெஸ்ட் பண்றோம். அதை நான் முன்னே சொன்ன மாதிரி இப்போ அவங்க சொல்றாங்க குஜராத் நாங்க வளர்ச்சி அடைந்த மாநிலம் பவர்ல அப்படின்னு சொல்லி. அது அவங்க கிடையாது, ராஜஸ்தான். ரெண்டாவது அந்நிய முதலீட்டுகளை நாங்க ஈர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சர்வே சொல்லுது அந்நிய முதலீட்டுகளை ஈர்ப்பதில் மகாராஷ்டிரா 54% இருக்கிறது, தமிழ்நாட்டை விட கொஞ்சம் மேல 7% இருக்குது குஜராத். இந்த பிகர் வெளியான உடனே இப்ப குஜராத்தில் நடந்த மாநாட்டுக்கான பிகரை அவங்க வெளியிடவே இல்லை. சோ அதனால இப்ப நீங்க எதுல ஒரு நாட்டுடைய வளர்ச்சி எப்படி கணிப்பீங்க? அங்க பஞ்சாயத்து ராஜ் எப்படி இருக்குது? அங்க 100 நாள் வேலை எப்படி நடக்குது? மேசிவ் ஸ்கீம் 100 நாள் வேலைக்கு இருக்கு. சிஏஜி 1,96,000 கோடி ரூபாய்க்கு அங்க ஊழல் எழுதி இருக்காரு. அதான் நாங்க இந்த வளர்ச்சிங்கிறதே நாங்க கண்டெஸ்ட் பண்றோம். அதே மாதிரி சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒரு விஷயம் அவங்க நல்லா பண்ணிருக்காங்க, அதை நான் மறுக்கல. நிச்சயமா பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்தை அவங்க கரெக்டா பண்ணிருக்காங்க. அதை தான் இன்னைக்கு டிரைபல் மக்களோட நிலை அங்க என்ன? இன்னைக்கு மத்திய பிரதேசம் அந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ராஜஸ்தானுடைய வளர்ச்சி எங்க இருக்குது? தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி எங்க இருக்கு? நீங்க சொல்லுங்க. ஒரு பெங்களூர் இருக்கா குஜராத்ல? ஒரு சென்னை இருக்கா குஜராத்ல? ஒரு ஹைதராபாத் இருக்கா குஜராத்ல? என்ன இருக்குன்னு சொல்லணும்ல. குஜராத் மாடல் எனக்கு தெரிஞ்ச குஜராத் மாடல் இந்த 2 சமூகத்தை சேர்ந்த மக்களை ஒன்றாக நிறுத்தி ஒருவருக்கு ஒருவர் எதிராக நிறுத்தி அதுல ஒரு சமூகத்தை சேர்ந்த மக்களை படுகொலை செய்வதுதான் குஜராத் மாடல்னா அந்த மாடல் இந்தியாவுக்கு பொருந்தாது. இந்தியா பன்முகத்தன்மை உள்ள மாநிலம். இதைத்தான் நீங்க காந்தி இருந்த காலத்திலையும் பண்ண ட்ரை பண்ணீங்க, நேரு இருந்த காலத்திலையும் ட்ரை பண்ணீங்க, இந்திரா காந்தி இருக்கிற காலத்திலையும் ட்ரை பண்றீங்க. கடைசி இந்தியன் உயிரோடு இருக்கும் வரை இந்த வகுப்புவாத சக்திகள் மக்களை பிரித்தாளுகிற சூழ்ச்சி ஒருபோதும் இங்கு நிறைவேற போவதில்லை. சொல்றாரு சென்னையில ஒரு ஐடி பூம், ஒரு ஐடி ஏரியா, பெங்களூர் ஒரு ஐடி ஏரியா, ஹைதராபாத் ஒரு ஐடி ஏரியா. நான் தான் வளர்ச்சியை கொண்டு வரேன்னு சொல்ற மோடி அகமதாபாத் ஒரு சென்னை மாதிரியோ பெங்களூர் மாதிரியோ மோடி அவர்கள் ஆக்கி இருக்கணும் இல்லையா? அதை தான் கேட்கிறோம். அந்த அளவுக்கு பூகோள அறிவு கூட இல்லாம நாங்க அரசியல் பண்ண முடியாதுங்க. காங்கிரஸ் கிடையாது. நீங்க தயவு செஞ்சு கொஞ்சமாவது தொழில் வளர்ச்சி அகமதாபாத்தை மட்டும் சுருக்கிவிடவில்லை. சொல்லும்போது ஒட்டுமொத்தமான குஜராத்லயுமே தொழில் வளர்ச்சி ஏற்பட்டு இருக்கின்றது என்பது அங்க போய் பார்த்துக்கங்க, போய் பாருங்க. நீங்கள் நேரடியாகவே போய் பார்த்து கொள்ளலாம். குஜராத்தினுடைய மக்களுடைய ஒரு முறை கூட 30 நாள் பிரச்சாரத்தில் ஒரு முறை கூட குஜராத் மாடலை பத்தி அவர் பேசி ஓட்டு கேட்கல. இதை நாங்க நிரூபிக்கிறோம். நீங்க எடுத்து பாருங்க. அவர் ஒரு மத்திய அரசுக்கு எதிரான பிரச்சனை தான் நடத்தினாரே ஒழிய இப்போ நீங்க குஜராத் மாடலை பத்தி அவர் பேசுறது, காங்கிரஸ் அதை அட்டாக் பண்ண ஆரம்பிச்ச நாள்ல இருந்து அவர் குஜராத் மாடலை பத்தி பேசுறதை நிறுத்திட்டாரு. இன்னும் தேர்தல் நெருங்க காங்கிரஸ் மிக நிச்சயமாக குஜராத் மாடல் என்கிற முகத்திரையை கிழிக்கும். நீங்க குஜராத் மாடல் சொல்றது 4 மாசமாச்சு நிறுத்தி, அந்த அளவுல தான் உங்களுடைய நோக்கம். பொய்களையும் அதுவும் பச்சையான பொய்களையும் பரப்பிதான் நீங்க தேர்தலை சந்திக்க போறீங்களே தவிர உங்களுடைய சொல்வதற்கு எதுவும் இல்லை. 60 ஆண்டு காலமாக நாங்கள் ஆண்டிருக்கிறோம். இது ஒரு சர்வாதிகார ஆட்சி இல்லை. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் எங்கள் தேர்தலில் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். உங்களையும் தேர்ந்தெடுத்தால் நாங்கள் ஆக்சுவலி அது ஜனநாயகத்திற்கான நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். உங்களை போல அவதூறுகளை பரப்புவது எங்களுடைய வேலை அல்ல.
காங்கிரஸ் ஒருபோதும் ஒரு கீழ்த்தரமான நிலைக்கு இறங்காது. உங்களுடைய லெவலுக்கு நாங்க இறங்கி என்னைக்குமே வர மாட்டோம். இல்ல காங்கிரஸ் எப்படி ஏபிசிடின்னு உடைஞ்சதோ அதே மாதிரி காங்கிரஸ்னுடைய ஊழல்களும் ஏபிசிடி, ஏ ஃபார் ஆதர்ஸ், பி ஃபார் போஃபோர்ஸ், சி ஃபார் காமன்வெல்த். இல்ல மன்னிக்கணும் தயவு செஞ்சு விடுங்க, நான் என்ன பேசி முடிச்சிடறேன். அதான் 1 லட்சம், அதான் டிராபிக் வயலேஷன். அதேதான் டிராபிக் வயலேஷன்ல 50 ரூபாய் கட்டுறவனுக்கும் வந்து என்னன்னா 1,77,76,000 கோடி, அது எத்தனை சைபர்னே தெரியாது. அதுக்கும் ரெண்டும் ஒரே விதமாக வந்து பார்க்கின்ற சகோதரி இருக்கின்றார்கள். அதே மாதிரி இன்னும் மன்னிக்கணும் அவர் இன்னைக்கு கட்சியிலே இல்ல, ஆனால் 1,77,000 ரூபாய் வாங்கினவர் வந்து என்ன 1,70,000. மன்னிக்கணும் மேடம், தயவு செஞ்சு நான் பேசும்போது நீங்க குறுக்கிடுறது தவறு. தயவு செஞ்சு ஜனநாயக ரீதியா கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. நான் பேசும்போது கொஞ்சம் இருங்க. 1,76,000 கோடி எத்தனை ஜீரோ, அந்த மாதிரியான விஷயங்கள். இதே மாதிரியான ஊழல்கள் வந்து கிட்டத்தட்ட கருப்பு பணம் வந்து 105 லட்சம் கோடி ரூபாய்கள் வந்து வெளிநாட்டில் கருப்பு பணமாக இருக்கின்றது என்று ஒரு கணக்கு சொல்கின்றது. ஆட்சிக்கு வந்த உடனே 100 நாட்களில் இந்த கருப்பு பணம் எல்லாம் இந்தியாவுக்கு வரும்னு சொல்லிட்டு இதே பிரதமர் மன்மோகன் சிங்கும் இதே சோனியா காந்தியும் வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதி இப்பொழுதும் வந்து கொண்டிருக்கின்றது. அதனால முதல்ல உணவு பாதுகாப்புக்கு வந்து 1937 என்ன சொன்னாங்களோ அதே தான் கருப்பு பணத்திற்கும் அதே தான் ஊழலுக்கும். ஆக காங்கிரஸ் கட்சி நிரந்தரமாக இருந்து கொண்டிருந்தால் இந்த ஊழலும் சரி லஞ்சமும் சரி இது நிரந்தரமாக இருந்து கொண்டிருக்கும். ரூபாய் முயற்சி வீழ்ச்சியாக இருக்கும். இதெல்லாம் மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது வந்து தேர்தலில் சந்திக்கப்படுகின்ற ஒரு விஷயம். அங்க எல்லா பதவிகளிலும் காந்தி மட்டுமே இருக்கிறார் என்று சொல்லுங்களேன். 1,96,000 கோடி ரூபாய்க்கு சிஎஸ்சி குஜராத்ல ஊழல் கணக்கு எழுதி இருக்காரு. சிபிஐ உங்க கையில தான் இருக்குது. தயவு செஞ்சு கேஸ் போடுங்க. தயவு செஞ்சு சிபிஐ உங்க கையில இருக்கு, என்ஐஏ உங்க கையில இருக்கு. கேஸ போடுங்க, தண்டிங்கன்னு சொல்றேன். நவீன் பட்நாயக் பயப்பட மாட்டேங்கிறாரு. நீங்க தாங்க பதட்டம். ஏனென்றால் சிபிஐ உங்களுடைய கையில் இருக்குது. தயவு செஞ்சு கேஸ் போடுங்கன்னு தான் நான் சொல்றேன். நீங்க பயப்படவே வேண்டியதில்லை. நீங்க ஏன் தவறு செய்யறீங்க, குற்ற பின்னணி உங்களுக்கு இருக்கு, அதனால பயப்படுறீங்க.